Pastor Amir and his church are taking Bibles to new communities to tell them of the good news of Jesus Christ. But they can't do it without your help. They need Bibles and training to take the gospel further. அதே நேரத்தில் தமிழ் ஏரியாவில் அடுத்தது நெக்ஸ்ட் நாம் வேறு மாவட்டங்களில் நாங்கள் சிங்கள முஸ்லீம் மத்தியில் மினிஸ்ட்ரியை செய்கிறதுக்குரிய திட்டங்களை நாம் மக்களுக்கு நாங்கள் பைபிள் வாங்கி கொடுக்கக்கூடிய அளவுக்கு எங்களிடத்தில் பணம் இல்லாவிட்டாலும் பிலிப் ரைனர்ஸ் மூலமாக கொடுக்கக்கூடிய பைபிள்ஸ் எங்களுக்கு 100% ஒரு பெரிய வெற்றி எங்களுக்கு ஊழியத்தில் தருகிறதா இருக்கிறது. The path ahead for Amir will not be easy, as Sri Lanka is less than 8% Christian. But there is a yearning and a thirst for hope among the people here, which encourages Amir to press on.